Hare Hare Ram Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Hare Krishna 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 Hare Ram Hare Hare Krishna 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 Hare Ram Hare Hare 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 Krishna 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 Krishna Hare Ram Hare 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 Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Ram Hare Hare Krishna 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 Hare Ram Hare Hare Nitro Prabhuji. Yes, bro. Yes, Mataji. Hare Krishna. Yes, Mataji. Vandutanga Mataji. Hare Krishna. Hare Krishna, Prabhuji. Pranams, Prabhuji. Hare Krishna, Mataji. Pranams. Hare Krishna, devotees. எல்லாருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ் பிரபுஜிஸ் மாதாஜிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ். பிரணாம்ஸ் பிரபுஜிஸ் மாதாஜிஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலவதி மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இன்னைக்கு பாகவதத்துல நம்ம 3rd சாப்டர் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கேண்டோல 3வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுதான் ஸ்டார்டிங்கு. நல்லபடியா பார்ப்போம். பகவானோட அனுகிரகத்துல இந்த மாதிரி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பாகவதம் வாசிக்கிறது, அது நமக்கெல்லாம் அந்த அனுகிரகம் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நம்மளும் நல்லபடியா ஸ்வீகரிச்சுக்கிறோம். அதுக்கும் பகவானோட ஆச்சாரியர்களோட அனுகிரகம் தான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா நம்ம வாசிப்போம். பகவானோட அனுகிரகத்துல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில அதை ஃபாலோ பண்ணுவோம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அவசியம் பிரபுஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. இது முன்ன அத்தியாயம் வந்து கடைசியில கொஞ்சம் சொல்லிடணும் மாதாஜி. சுருக்கமா சொன்னாங்க நேற்று மாதாஜி. அதை கொஞ்சம் சொல்லிடணும். கடைசி பதத்தை சொல்லிடணும். லாஸ்ட்ல முடிச்சதையா பிரபுஜி? முடிச்சதா? அவசியம் பிரபுஜி. அவசியம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராசிய ஞானாசிய சலாபய சசிர் உண்மீலிதம் ஏன் தசமை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூத்திலே ஸ்வயம் ரூப கதாமாகியம் ததாதி ஸ்வயபதாதிகம். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணாம்ச ஸ்ரீரூபம் சாக்கரஜாதம் சககன ரகுநாதாமிதம் தம் சதீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவ ஸ்ரீ ராதாகிருஷ்ண பதாம் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச ஏ கிருஷ்ணா கர்ணசிந்து தீனபந்து ஜெகத்பதி கோபீஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே சப்தகாந்தன காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி வருஷபான் ஸ்ரீதேவி பிரணமாயி ஹரிபிரே வாஞ்சகல்பதர்ஷேஷ கர்வா சிந்து ஏவச பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவோபியோ நமோ நமः.
नमो महावन्दन्ताय कृष्णप्रेमप्रदाय कृष्ण कृष्ण चैतन्य नाम्ने गौरदेश नमः गुरुवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तत्भक्ताय नमो नमः नमः ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय पोतले श्रीमती भक्तिवेदांत स्वामिनिधि नामिनि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे कृष्ण माताजी हरे कृष्ण जय पंचांग प्रणाम हरे कृष्ण नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिके हरे कृष्णा ஓகே நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் கேன் हरे कृष्ण माताजी हरे हरे कृष्ण माताजी माताजी प्रणाम माताजी हरे कृष्णा ஓகே கேண்ட் 2 நம்ம பார்த்தோம் அதுல சவுனக ரிஷிகள் வந்து 6 கேள்விகள் கேட்டிருப்பாங்க हरे कृष्णा माताजी சுவாமி கிட்ட ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம் மாதாஜி 6 கேள்விகள் கேட்டிருப்பாங்க அதுல வந்து தேவகியோட கருவுல பகவான் அவதாரம் பண்ணது எதுக்கு அப்படின்றது ஒரு கொஸ்டின் வரும் அதுக்கான ஆன்சர் தான் இது சரிங்களா ஏன்னா வந்து பகவான் வந்து இந்த உலகத்துல அவதாரங்கள்லாம் எதுக்காக எடுக்கிறாங்க அவங்க ஸ்வயம் கிருஷ்ணா சரிங்களா எப்பயுமே அவங்க அங்கதான் இருப்பாங்க ஆனா எதுக்காக அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க எதுக்காக லீலைகள்லாம் பண்றாங்க அப்படின்னா இங்க உள்ள கண்டிஷன் சோல்ஸ் நம்மலாம் ரொம்ப இந்த ஜட உலக விஷயங்களே ரொம்ப ஈடுபாடோட அனர்த்தங்களோட ஈடுபாடோட நம்ம என்ன பண்றோம் ஒரு ஃபால்ஸ் ஈகோவில் அகங்காரத்தில் நம்ம என்ன பண்ணோம் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா அந்த நம்மள ஸ்பிரிட் சோலு பகவானோட அம்சம் பகவானுக்கு பக்தி பண்ணணும் அந்த மாதிரி ஒரு ரிலேஷேஷன் இல்லாமல் நம்ம வந்து இந்த ஜட உலகத்தில் இங்கே உள்ள விஷயங்களே நம்ம உழண்டுட்டு இருக்கோம் பிறப்பிறப்பு சுழற்சியில் கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம் 3-fold மிசரிஸ் இதெல்லாம் ஸோ இதுலேருந்து நம்மளாம் மீட் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் பகவான் என்ன பண்ணுறாங்க அவதாரங்கள் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம் சரிங்களா அதாவது தூய சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க ஈஸியாக என்ன ஆயிடுவாங்க பகவானோட அவதாரங்கள்லாம் பார்த்து அதில் லயிச்சு இந்த ஜட உலக புலனின்ப விஷயங்கள்லேருந்து அவங்க தன்னை விடுவிச்சு பக்தி பண்ணி பகவான்கிட்ட அடைஞ்சிருவாங்க ஸோ அந்த 6 கேள்விகளில் அது ஒரு கேள்வி அந்த கேள்விக்கான பதிலாக இந்த ஒரு ஸ்லோகத்தை நம்ம பார்ப்போம் சரிங்களா இது மாதாஜி நேற்றுக்கு அழகாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க இன்னைக்கு நம்ம வந்து அதுக்கப்புறம் அப்போ கிருஷ்ண பகவானோட அவதாரங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா ஏன்னா அவங்க இதுக்காக தானே நம்மளெல்லாம் ஆக்சுவலாக ஆத்மாராமா இங்கே வரணும் அவதாரங்கள் எடுக்கணும் காட்டுக்கெல்லாம் போகணும் ராமர் அவதாரத்தில் அப்படிலாம் கஷ்டம்லாம் படணும் அப்படிலாம் இல்லை இல்லைங்களா இங்கேயும் சிலவங்க என்ன பண்ணாங்க பகவானை உயர்ந்த சக்தி வாய்ந்த மனிதன் அப்படின்ற முறையில் அவமரியாதையெல்லாம் பண்ணுறாங்க கௌரவர்கள் எல்லாமும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா ஏற்றுக்காம ஸோ அந்த அளவுலாமும் வந்து எதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பொறுத்துட்டு லீலைகள்லாம் அழகாக பண்ணுறாங்கன்னா எல்லாம் நம்ம லைஃப் லெசன் எடுத்துக்கணும் பகவான்கிட்ட ஏன்னா பகவான் சொல்லியிருக்காங்க பகவத்கீதையில் 3rd சாப்டரில் நான் என்னுடைய கடமையை சரியாக செய்யாமல் இருந்தேன்னா லிவிங் என்டிட்டிஸை மிஸ்கைட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி பகவான் அவதாரங்கள் எல்லாமே நம்மளுக்கு லெசன் இது செய்யணும் இது செய்யணும் அப்படின்றதுக்காக அப்புறம் நம்மளால ஈர்க்கறதுக்காக சரிங்களா நம்ம திரும்பி பகவான் லோகத்துக்கு போகணும் திரும்பவும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் கண்டிஷன்ஸோட நம்மளாம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைக்காகன்றதை பார்க்கணும் ஸோ அந்த வகையில் இந்த 3வது அத்தியாயத்தில் நம்ம வந்து கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம் அப்படின்றது முக்கியமாக இந்த அத்தியாயத்தில் நமக்கு வந்துட்டு ஏதேஷாம் சகலாம் பும்சம் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திரியாரி வியாக்கம் லோகே ஹிருதயந்தி யுகே யுகே அப்படின்ற ஸ்லோகம் வரும் சரிங்களா 28 ஸ்லோகம் அதில் வந்து கிருஷ்ணா தான் சுப்ரீம் அப்படின்றதுக்கான ரெஃபரன்ஸ் ஸ்லோகாவை நம்ம அந்த ஸ்லோகம் தான் எடுத்துக்கிறோம் சரிங்களா அது வரைக்கும் பகவானோட எல்லா அவதாரங்களையும் நம்ம பார்த்துட்டு வருவோம் இல்லைன்னா ஓரளவுக்கு ஏன்னா பகவானோட அவதாரங்கள் சொல்லி முடிக்க முடியாது அன்லிமிட்டெட் இல்லைங்களா அதில் முக்கியமான அவதாரங்கள்லாம் இந்த அத்தியாயத்தில் பார்ப்போம் அதில் கடைசியாக வந்து இது எல்லாத்தையும் விட உயர்ந்ததா பகவானோட அந்த ஸ்வயம் கிருஷ்ணா அவங்க தான் வந்து சுப்ரீம் அப்படின்றத சொல்கிற ஸ்லோகமும் இருக்குது ஸோ அந்த வகையில் இந்த அத்தியாயத்தை நம்ம பார்க்க போகிறோம் பகவான் தான்
சுப்ரீம் காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்ற ரியலைசேஷன் நமக்கு கொடுக்குற ஒரு முக்கியமான அத்தியாயம். சரிங்களா? அந்த வகையில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் பகவானோட அனுகிரகத்தில். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணுங்களா? ஸ்லோகம் டிரான்ஸ்லேஷன் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ ஏவம் ஏதன் நிகிநிதம் பிரிஷ்டவான் யத் பவான் மம திருநாம் யன் மிரியா மானானாம் மனுஷ்யேசு மனிஷினாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்லம்மா, அந்த ஸ்லோகம் இல்ல. அதுதான் தூய பக்தி தொண்டு தானே மாதாஜி. அத்தியாயம் 3 தூய பக்தி தொண்டின் இதயத்தின் மாற்றம். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? பௌருஷம் ரூபம் பகவான் மகத் ஆதிபிஹி சம்பூதம் சோடச கலம் ஆதௌலோக சிஸ்ருப்சயா. மொழிபெயர்ப்பு. சூதர் கூறினார், படைப்பின் துவக்கத்தில் புருஷ அவதாரத்தின் விஸ்வரூபமாக பகவான் தம்மை விரிவடையச் செய்து பௌதீக படைப்புக்கான மூலப்பொருட்கள் அனைத்தையும் தோற்றுவித்தார். இவ்வாறாக முதலில் பௌதீக இயக்கத்திற்கு உரிய 16 மூலப்பொருட்கள் படைக்கப்பட்டன. இம்மூலப்பொருட்கள் ஜட பிரபஞ்சத்தை படைக்கும் நோக்கத்திற்காகவே உண்டாக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் ஒரு தடவை ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. சாரி மாதாஜி, தப்பா படிச்சிட்டேன். ஹரே கிருஷ்ணா. சூத உவாச ஜக்ருகே பௌருஷம் ரூபம் பகவான் மகத் ஆதிபிகி சம்பூதம் ஷோடச கலம் ஆதௌலோக சிஸ்ருசாய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கிரியேஷன் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. புருஷாவதாரம், இந்த மகதத்வா இதெல்லாம் வந்து பகவான் எப்படிலாம் வந்துட்டு அதில் வந்துட்டு நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம பார்ப்போம். மொழிபெயர்ப்புலேயும் நம்ம இதான் பார்க்குறோம். Translation and purport by His Divine Grace ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபாத் கி ஜெய். ஓகே, சுத கோஸ்வாமி சொல்கிறாங்க. சரிங்களா? அவங்க தான் நரேட் பண்ணுறாங்க. யாருக்கு? சௌனக ரிஷிகளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. படைப்பின் துவக்கத்தில். சரிங்களா? எல்லாம் இப்போ வந்து பகவான் வந்து கிரியேஷன் பண்ணணும் அப்படின்ற விருப்பம், ஓன் வில்ல அவங்க வந்து மூச்சை வெளியில் விடுறாங்க. சரிங்களா? யார்? காரணோதய கஷாய விஷ்ணு. அந்த நேரத்தில் புருஷாவதாரத்தின் விஸ்வரூபமாக பகவான் தம்மை விரிவடைய செய்கிறார். காரணோத கஷாய விஷ்ணு அதுலேருந்து என்ன ஆகுது? இந்த ஜட உலகங்கள்லாம் அப்படியே வெளியில் வருது. பௌதிக படைப்புக்கான மூலப்பொருட்கள் அனைத்தையும் தோற்றுவிக்கிறார். ஃபஸ்ட்டு இந்த பிரதான ஸ்டேஜ், அப்புறம் இந்த மகாதத்வா இதெல்லாம் பகவான் வந்து தோற்றுவிப்பாங்க. சரிங்களா? அந்த 24 எலிமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதெல்லாம் இவ்வாறாக முதலில் பௌதிக இயக்கத்திற்குரிய 16 மூலப்பொருட்களை படைக்கப்பட்டன அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிராஸ் இது பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் ஒர்க்கிங் சென்சஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து நாலேஜ் கெய்னிங் சென்சஸ்ன்னு பார்ப்போம் இல்லையா? அதுக்கப்புறம் மனம். இந்த 16 பொருட்களும் இம்மூலப்பொருட்கள் ஜட பிரபஞ்சத்தை படைக்கும் நோக்கத்திற்காகவே உண்டாக்கப்பட்டன அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு பிரபாத்த ஒரு அழகான ஒரு எக்ஸாம்பிள் எப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இது வீடு எல்லாம் கட்டுறோம் அப்படின்னா செங்கல், சிமெண்ட்டு, மண், தண்ணி இதெல்லாம் தேவைப்படும்ல. அந்த மாதிரி இந்த ஜட இயற்கையை படைக்கிறதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த 24 எலிமெண்ட்ஸ். சரிங்களா? அதை வந்து ஒவ்வொரு இடத்துல என்னென்னா, இப்போ நம்ம பகவத்கீதையில் பிரிந்த ஜடசக்தி அப்படின்றதுல 8 அப்படின்னு பார்த்துருப்போம். இந்த பஞ்சபூதங்களும் மனம், புத்தி, அகங்காரமும். அதே வந்து சில இடங்களில் இந்த ஸ்லோகத்தில் 16 அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே நம்ம 13th சாப்டரில் 24 எலிமெண்ட்ஸ் அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த ஸ்லோகத்தில் நம்ம 16 எலிமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் என்ன அப்படின்னா படைக்கிறதுக்கு ஆரம்பத்தில் தேவையான மூலப்பொருட்கள் அப்படின்றது. இனிமேல் வர ஸ்லோகங்களுக்கு புருஷாவதாரம் பற்றி நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது விரிவாக்கங்களை பரவச் செய்வதன் மூலமாக ஜட பிரபஞ்சங்களை பராமரிக்கிறார் என்று பகவத்கீதை குறிப்பிடுகிறது. கண்டிப்பாக விரிவாக்கங்கள் இல்லைங்களா? பகவான்டேந்து வர விரிவாக்கங்கள் தான் எல்லாமே. எனவே இப்போ இப்புருஷ அவதாரமானது அதே கொள்கையை உறுதி செய்கிறது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். வாசுதேவன் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் ஆவார். அவர் வசுதேவ மகாராஜர் அல்லது நந்த மகாராஜரின் புதல்வர் என புகழப்படுகிறார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இதெல்லாம் பகவானை குளோரிஃபை பண்ணுறது. சரிங்களா? பிரபுபாத குளோரிஃபை பண்ணுறாங்க.
பகவான் வாசுதேவர் அவங்களுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சு, வசுதேவரோட புதல்வன் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நந்த மகாராஜரோட புதல்வனும் இதில் வந்து இந்த முக்கிய நாமத்தில் வரும். சரிங்களா? அவர் ஐஸ்வர்யங்கள் பகவான்கிட்ட இந்த ஐஸ்வர்யங்கள் உண்டு இல்லையா, 6 ஐஸ்வர்யங்கள் அப்படின்ட்டு பராசரமணி சொன்ன அளவுக்கு எல்லா புகழ், எல்லா அழகு, எல்லா அறிவு, எல்லா துறவு, எல்லா சக்தி இதெல்லாம் ஒருங்கிணைஞ்சி இந்த 6 ஐஸ்வர்யமும் பகவான்கிட்ட இருக்கு. அவங்க வந்து பூர்ணமானவங்க. சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்குறோம். எந்த குறையும் இல்லாதவங்க, குறையொன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னு பார்க்குறோமா பாசுரத்தில், அந்த அளவுக்கு பூர்ணமானவங்க. குறைகளே கிடையாது அவங்க கிட்ட. எப்பயுமே நிறைதான். அவங்களோடது அப்படியே அபிவிருத்தி ஆகிட்டே இருக்கும் அந்த நிறையும். சரிங்களா? அவரது ஐஸ்வர்யங்களின் ஒரு பாகம் அருவ பிரம்மமாகும். இதுல வந்து நம்ம இந்த பிரம்மன் பரமாத்மா நம்ம பார்க்குறோம். பகவான் வந்து பூர்ணமா பகவான் ரியலைசேஷன். அதே வந்து இன்னும் இந்த படிகள்ல பார்த்தோம் அப்படின்னா 3 விதமான அந்த புரிதல் இருக்கும். ஒன்று வந்து அருவத்தில் வழிபாடு பண்ணுறது, இன்னொன்று வந்து பரமாத்மாவை மெடிடேட் பண்ணுறது, இன்னொன்று பகவானை இது டிவோஷனல் சர்வீஸ் பக்தி சேவை பண்ணுறது அப்படின்றத நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்குறோம். பகவத்கீதையில் லெவல் 1ல் சூரியனோட கம்பேர் பண்ணியும் பார்த்துருக்குறோம். பகவான் ரியலைசேஷனில் இந்த பிரம்மனும் அடங்கிடும், பரமாத்மாவும் அடங்கிடும். அதனால் பகவான் அப்படின்றதான் உயர்ந்த ஒரு புரிதலாக நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம ஃபாலோ பண்ணுறது அதுதான். சரிங்களா? ஏன்னா பிரம்மன் ரியலைசேஷனில் ரூபம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். பகவானோட தேஜஸான வழிபாடு பண்ணுவாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அது ஒரு ஆரம்ப நிலைன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அதுக்கப்புறம் பகவானுக்கு ரூபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் மெடிடேட் பண்ணுவாங்க. ஆனால் அதில் இன்னும் டிவோஷனல் சர்வீஸ்ன்றது இன்க்ளூட் ஆகிருக்காது. அதனால் அது அடுத்த நிலை. அதுக்கப்புறம் ஒரு நம்ம இப்போ இது மெட்டீரியல் படிப்பு படிக்கணும்ல, எல்கேஜி, அதுக்கப்புறம் இது பிரைமரி, செகண்டரி அப்படின்னு காலேஜுன்ட்டு அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பகவான் ரியலைசேஷன் அப்படின்போது இது ரெண்டுமே சேர்ந்து அடங்கின ஒரு ரியலைசேஷன் தான் பகவான் ரியலைசேஷன். சச்சித்தானந்த சுரூபத்தில் பகவானை நம்ம பார்க்கறது, ரூபத்தில் பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுத்திக்கிறது அப்படின்றது அந்த ரியலைசேஷனை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் என்ன பார்ஷியல். இதில் என்ன இருக்காது அப்படின்னா, ஒன்றுத்தில் வந்து ரூபம் இல்லை அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் ரூபம் இருக்குது ஆனால் சேவை இல்லைன்றது இருக்கும். அதுக்கப்புறம் ரூபமும் இருக்குது, சேவையும் இருக்குது அப்படின்ற ஒரு நிலையில் பகவானை வழிபாடு பண்ணுற ஒரு நிலை. சரிங்களா? அதில் வந்து பரமானந்தம் இருக்கும். இந்த 2 விஷயத்தில் இந்த பரமானந்தம்ன்றது இருக்காது அப்படின்றத பார்க்குறோம். முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் அதே புருஷ அம்சம்தான் பகவானின் மூல பரமாத்ம வடிவமாகும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். ஜட சிருஷ்டியில் 3 புருஷ அவதாரங்கள் உள்ளன. 3 இருக்குது. சரிங்களா? அதாவது காரணோதய கஷாய விஷ்ணு, அதுக்கப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணு, அப்புறம் ஷீரோதய கஷாய விஷ்ணு அப்படின்னு 3. அந்த கிரியேஷனில் பார்ப்போம் இல்லைங்களா, கோலோகோ சார்ட்டு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. 8th சாப்டர் வாசிக்கும்போது லெவல் 1லேயே அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் இருக்கும். ஏன்னா மெட்டீரியல் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட டிஃப்ரென்ஸ் என்ன, அதோட நேச்சர் என்னன்றதை நம்ம அதில் படிப்போம் 8th சாப்டரில். அப்போ மேலே வந்து கோலோகம் அப்படின்றது, அதுக்கப்புறம் வைகுண்டம், அதுக்கப்புறம் பிரம்மஜோதி, அதுக்கு கீழே காரணாவர்ஷன். அந்த காரணாவர்ஷனில் காரணோதய கஷாய விஷ்ணு இருப்பாங்க. அவங்களோட திருமேனிலேருந்து நிறைய உலகங்கள்லாம் அப்படியே வெளியில் வரும். எண்ணவே முடியாது அவ்வளோ உலகங்கள். அதெல்லாம் அங்கே மிதந்துட்டுருக்கும், அந்த கடலில் ஃபுட்பால் மிதக்கிற மாதிரி அப்படின்ட்டு பார்த்து அடிக்கடி சொல்லுவாங்களே. கடுகு மூட்டையிலேருந்து கடுகுகள் வெளியில் வந்து நம்மளால் எண்ண முடியுமா? முடியாது இல்லைங்களா? அந்த அளவுக்கு நிறைய யூனிவர்ஸ் மிதக்கும். அதில் ஒவ்வொரு யூனிவர்ஸ்குள்ளாரையும் அப்போ தான் வந்து இந்த எலிமெண்ட்ஸ் 24 எலிமெண்ட்ஸும் வந்து அதில் வந்து ரெடியாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் அதுக்குள்ளார பகவான் வந்து தன்னோட வேர்வையை வந்து நிரப்புவாங்க. அது வந்து கர்ப்போதக ஓஷன். அந்த கர்ப்போதக ஓஷனில் கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா பகவான் வந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்களோட நாபிலேருந்து லோட்டஸ் வரும். அந்த லோட்டஸில் பிரம்மாவை சிருஷ்டி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுத்து இந்த உலகங்களை மறுபடியும் இந்த 14 பிளானட்டரி சிஸ்டத்தை கிரியேட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஷீரோதய கஷாய விஷ்ணுவா எல்லாருடைய இதயத்துலையும் பரமாத்மாவா வராங்க. ஸோ அந்த வகையில் பகவானோட விரிவாக்கம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த காரணோதய கஷாய விஷ்ணுக்கு முன்னாடி ஸ்வயம் கிருஷ்ணா, அவங்ககிட்டேருந்து பலராமர், அப்புறம் சதுர்வீகம், அப்புறம் சங்கர்ஷ்ணர்லேருந்து நாராயணர், அதுக்கப்புறம் சதுர்வீகம், அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சங்கர்ஷ்ணர்லேருந்து இந்த காரணோதய கஷாய விஷ்ணு, இந்த விரிவாக்கங்கள் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஆல்ரெடி பகவத்கீதை கிளாஸில் பார்த்துருப்போம். சரிங்களா? அதனால் இப்போ ஒரு சம்மரியாக சொல்லியிருக்கேன்.
மேலும் கார்ணோதய கஷாய விஷ்ணு எனப்படும் இவ்வுருவம் தான் இம்மூன்று அம்சங்களின் முதன்மையானது. பகவான் வந்து இந்த காரண ஓஷன்ல இருக்காங்க. இந்த 3 அம்சம் கார்ணோதய கஷாய விஷ்ணு, கர்ப்போதய கஷாய விஷ்ணு, ஷிரோதய கஷாய விஷ்ணு, இந்த 3ல் கார்ணோதய கஷாய விஷ்ணு தான் முதன்மையானது. அதுலேருந்து மெட்டீரியல் உலகமே ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? கார்ணோதய கஷாய விஷ்ணுலேருந்து தான் ஜட இயற்கை, ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஷிரோதய கஷாய விஷ்ணு அப்படின்றவங்க அடையப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதாவது கர்ப்போதய கஷாய விஷ்ணு, ஷிரோதய கஷாய விஷ்ணு, இவற்றை நாம் ஒவ்வொன்றாக அறிவோம். இனி வர ஸ்லோகங்களையும் இன்னும் நல்லா விளக்கமாக பார்க்க முடியும். இந்த கார்ணோதய கஷாய விஷ்ணுவின் அந்த இது நமக்குலாம் இந்த முடிகள் இருக்கு இல்லையா, அது வழியாக தான் உடம்புல முடிகள் இருக்கு இல்லையா, அது வழியாக தான் அந்த வேர்வைகள்லாம் வெளியில் வரும்ல, அது மாதிரி பகவானோட திருமேனியிலேருந்து எண்ணற்ற பிரபஞ்சங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். மேலும் ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்குள்ளும் பகவான் கர்ப்போதய கஷாய விஷ்ணுவாக நுழைகிறார். சரிங்களா? அந்த ஒவ்வொரு உலகமும் ஒரு ஒரு முட்டை வடிவத்தில் இருக்கும், அதுக்குள்ளார பகவான் வந்து வராங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்போ எவ்வளவு விரிவாக்கம். அப்போ இது படிக்கும்போது இதை தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு தெரியும் பகவான் எவ்வளவு பிரம்மாண்டம், விபு, எவ்வளவு சக்தி, சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி, காசஸ் ஆஃப் ஆல் காசஸ், அனைத்துக்கும் மூல காரணம். அந்த பிரம்மாண்டம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம பகவானோட பாஸ்ட் டைம்குள்ளார போகும்போது நம்ம இந்த ஜட உலக சம்பந்தத்தோட அந்த பாஸ்ட் டைமை நம்ம கம்பேர் பண்ண மாட்டோம். சரிங்களா? அதனால தான் நம்ம நல்லா ஃபர்ஸ்ட் பகவானோட அந்த விபுன்றது, சுப்ரீம்ன்றது, அந்த அம்சத்தை நம்ம நல்லபடியாக உள்வாங்கிக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம பகவானோட பாஸ்ட் டைம்குள்ளார போகும்போது நம்மளால நல்லபடியாக பகவானா அந்த ரியலைசேஷனில் நம்மளால பண்ண முடியும். அதனால தான் தூய பக்தர்கள் பகவானை முழுமையாக புரிஞ்சுக்க முடியும், அவங்களோட எல்லா அம்சங்களையும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதனால இது ரொம்ப மஸ்ட்டு. அவங்க எப்படிலாம் விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதுவும் ஒரே பரமாத்மா தான் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறதும். சரிங்களா? இப்போ இண்டிவிஜுவலாக ஆத்மா நம்மளாம் இருக்கோம், ஆத்மாவுக்கு இண்டிவிஜுவாலிட்டி உண்டு, தனித்துவம் உண்டு. ஆனால் பகவான் பரமாத்மாவாக இருக்காங்கன்னா எனக்குள்ளார தனியாக, உங்களுக்குள்ளார தனியாக இல்லை, எல்லாருக்கும் பொதுவாக பரமாத்மா இருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்லாம் தெரியுது, அனைத்தும் தெரியுது பகவானுக்கு. பார்க்குறோம் இல்லையா? அந்த வகையில் ஜட உலகம் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் படைக்கப்பட்டு மீண்டும் அழிக்கப்படுகிறது. இதுவும் பகவத்கீதையில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? கிரியேஷன் ஆகும், அப்புறம் அனிகிலேட் ஆகுது அப்படின்றது 8வது அத்தியாயத்தில். பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அல்லது நித்திய பந்த ஜீவராசிகளின் காரணமாகவே இப்படைப்பும் அழிவும் பரமனின் ஆணையில் நிகழ்கின்றன. சரி, எதுக்காக இந்த கிரியேஷன் அனிகிலேஷன் பகவான் பண்ணுறாங்க? ஜட இயற்கை எதுக்காக படைக்கிறாங்கன்னா, உருவாக்குறாங்கன்னா, நம்மளாம் பந்தப்பட்டு இருக்கோம் பகவானை மறந்து, பகவானுக்கு பக்தி பண்ணாமல், ஆத்மான்ற உணர்வே இல்லாமல் நம்மளாம் என்ன பண்ணுறோம்? நித்திய பந்தப்பட்ட ஆத்மாக்களாக நம்மளாம் இருக்கோம். சரிங்களா? அதுவும் எந்த ஒரு நிலையில் இருக்கும்? அகங்கார உணர்வை பெற்றுள்ளனர். அந்த நான், எனது அப்படின்ற ஒரு நிலையில் அகங்காரத்தோட இருக்கிறோம். இது அவர்களின் புலனின்பத்தை தூண்டுகிறது. இந்த நிலையில் இருக்கிறதுனால, நித்திய பந்தத்தில் இருக்கிறதுனால, ஜட உலகத்தில் புலனின்பத்தை தூண்டுது அந்த அகங்காரம். நான் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும், எல்லாம் என்னோட இதில் இருக்குது அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறோம் இல்லையா? இது அவர்களுடைய அடிப்படையான ஆதார நிலைக்கு விரோதமானது. அடிப்படையான ஆதார நிலை நம்மளது சோல் நம்பலாம் இல்லையா? அதுக்கு விரோதமானது இந்த ஒரு உணர்வு, அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நம்ம இருக்கிறது. ஜீவராசிகள் உயர் அதிகாரத்திற்கு கட்டுப்பட்ட அனுபவிப்பாளர் ஆவார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். பகவானுக்கு கட்டுப்பட்டவங்க நம்மளாம், பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் நம்மளாம். ஆனால் இந்த ஆதார நிலையை மறந்துள்ள நித்தியமான பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு அனுபவிக்க வேண்டும் என்னும் தீவிர ஆசை உள்ளது. நம்ம எல்லாம் பகவானோட குழந்தைங்க. சரிங்களா? பார்ட் அண்ட் பார்சல் பகவானோட திருமேனிலேருந்து வந்திருக்கோம். நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணி நம்மளோட அந்த உயர்ந்த நிலையில நம்ம இருக்கணும். ஆனால் அதில் இல்லாமல் இந்த அகங்காரத்தில், இந்த ஜட உலகத்தில் கண்டிஷன்ஸோலாம் நம்ம என்ன பண்ணுறோம்? சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம் பகவானை விடுத்து. ஜட பொருளை அனுபவிக்கும் வாய்ப்பு ஜடவெளியில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் அவர்களுடைய உண்மையான ஆதார நிலையை அறிவதற்கும் அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. நமக்கும் அதுதான் இல்லையா? எல்லாருக்குமே 2வே இருக்குது. ஒன்று கண்டிஷன்ஸ் நல்லாவே இருந்துக்கலாம்னா பக்தி பண்ணி முக்தி அடையலாம். இந்த வாய்ப்பு 2 பேருக்குமே உண்டு. ஐ மீன் எல்லாருக்கும் உண்டு இந்த 2 வாய்ப்பும். நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லபடியாக பகவானை பக்தி பண்ணி முக்தி அடையணும், அதாவது ஒரிஜினல் அந்த ஆத்மாவோட கான்ஸ்டியூஷன் பொசிஷனுக்கு நம்ம வரணும் அப்படின்றதுல நம்ம நிலை பெறணும்.
உண்மையை கிரகித்து ஜடவுலகில் பற்பல பிரிவுகளுக்கு பின் வாசுதேவனின் தாமரை பதங்களில் சரணாகதி அடையும் அதிர்ஷ்டம் உள்ளவர்களான ஜீவராசிகள் நித்தியமான முக்தி பெற்ற ஆத்மாக்களோடு இணைவதற்காக பகவான் ராஜ்யத்தினுள் நுழைய அனுமதிக்கப்படுகிறது. பகவானின் ராஜ்யத்தில் கண்டிப்பா இதுவுமே பகவத்கீதையில ஸ்லோகம் இருக்கு இல்லையா, பகுநாம் ஜென்மநாமந்தே ஸ்லோகத்துல நிறைய பிறவிகளுக்கு அப்புறம், எண்ணற்ற பிறவிகளுக்கு அப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமா ப்ராக்ரஸ் ஆகி அதுலயும் ஃபால் டவுன் ஆகி மறுபடியும் லோவர் பிரிஷஸ் போயிட்டு இப்படி ஏகப்பட்ட பிறவிகளுக்கு அப்புறம் பகவான் தான் சர்வ காரணம் தெரிஞ்சு பக்தி பண்ணி இருக்கிற மகாத்மாக்கள் சரிங்களா, அவங்க என்ன பண்ணாங்க, பகவானோட ராஜ்யத்துல நுழைஞ்சு ஏற்கனவே முக்தி அடைஞ்ச நித்தியசுரிகளோட பகவானுக்கு கைங்கரியத்தில் ஈடுபட முடியும். இதன் பிறகு அவ்வப்போது தோற்றுவிக்கப்படும் ஜட சிருஷ்டினுள் அத்தகைய அதிர்ஷ்டம் வாய்ந்த ஜீவராசிகள் மீண்டும் வர வேண்டிய அவசியமில்லை. பகவான் லோகத்தை அடைஞ்சிட்டா திரும்பி இங்க வர வேண்டாம். இதுவும் பகவத்கீதையில் நம்மளுக்கு நிறைய இடத்துல இருக்கு. ஆனால் தங்களது ஆதார நிலையை கிரகிக்க இயலாதவர்கள் இந்த இதை ஏத்துக்காம சரிங்களா, இல்லை நான் பகவானுக்கு பக்தியெல்லாம் பண்ணணும்னு இல்லை, என்னோட விருப்பப்படி இங்கே நம்ம பார்த்த மாதிரி புலனின்ப விஷயங்கள்ல அகங்காரத்தோட அறியாமையில இருந்து உழண்டுட்டு இருக்கணும் அப்படின்ற நிலையில இருக்கிறவங்க சிரமம் சரிங்களா, அதை நம்ம பார்க்குறோம். தங்களது ஆதார நிலையை கிரகிக்க இயலாதவர்கள் ஜடசிருஷ்டின் அழிவின் போது மகா தத்துவத்தில் மீண்டும் ஐக்கியமாகி விடுகின்றனர். இப்போ கிரியேஷன் ஆகுது, அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் இப்போ நம்மளுக்கு 2 வாய்ப்பு இருக்குது நம்ம முன்னாடி. ஒன்று பக்தி பண்ணி பகவான் அடையலாம், இல்லைன்னா இந்த ஜடவுலக விஷயத்துல சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் நம்ம இருந்துக்கலாம். இதில் யாரெல்லாம் முக்தி அடைகிறாங்களோ அவங்க பகவான் லோகத்துக்கு போயிடுறாங்க, திரும்பி வர்றதில்ல. ஆனால் யார் அந்த நிலையை ஏற்றுக்கலையோ அவங்க திரும்பி மகா தத்துவத்திலே இருந்து பகவானுக்குள்ள மறுபடியும் ஐக்கியமாயிடுறாங்க. மறுபடியும் அடுத்த கிரியேஷன் அப்போ ஆக்டிவாக அவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க. அப்பயும் இந்த ரெண்டுவே இருக்கும், பக்தியா இல்லை சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனா அப்படின்றது சரிங்களா. நம்மளுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் கிரந்தத்தின் மூலியமாக பியூரிஃபை ஆச்சு அப்படின்னா, அதுவும் பானஃபைட் பரம்பரையில் பியூரிஃபை ஆச்சு நல்ல குருவோட கைடன்ஸில் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக பக்தி பண்ணி நம்மளோட எட்டர்னல் பொசிஷனான அந்த கான்ஸ்டியூஷனல் பொசிஷனில் பக்தி பண்ண ஆரம்பிச்சிடும். பகவானுக்கு மீண்டும் அவிழ்த்து விடப்படுகிறது சரிங்களா. இது மாதிரி பகவான் ஒவ்வொரு தடவையும் கிரியேஷன் பண்ணுறாங்க. எதுக்கு, திரும்பி கண்டிஷன் சொல்லலாம் தாம் பக்கம் ஈர்த்து கொண்டு வர்றதுக்காக. அதுக்காக தான் இந்த லீலைகள்லாம் சரிங்களா. அதுக்கு தான் இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இனி வர்றதெல்லாம் லீலைகள் பற்றி தான், புருஷாவதாரம் லீலைகள் பற்றி தான். பந்தப்பட்ட ஜீவராசிகள் உட்பட ஜட தோற்றத்துக்கு தேவையான எல்லா மூலப்பொருட்களையும் கொண்டுள்ளது. இது 16 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதில் தான் இந்த பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் இந்த ஒர்க்கிங் சென்சஸ், கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் சொல்லுவோம் இல்லையா, அது மனம், இதெல்லாம் சேர்ந்தது. இது தெளிந்த வானத்தில் மேகத்தை போன்றதாகும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். எல்லாமே ஸ்பிரிச்சுவல் ஸ்கை தான் சரிங்களா. அதில் ஒரு இடத்துல மேகக்கூட்டம் மட்டும் இருக்கிற மாதிரி இந்த ஜட இயற்கை இருக்கு அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஆன்மீக வானில் பிரம்மஜோதியை சுற்று வட்டாரங்களில் எல்லாம் பரவி ஆன்மீக வானம் முழுவதையும் ஆன்மீக ஒளியால் பிரகாசிக்க செய்கிறது. எல்லையற்ற இந்த பரந்த ஆன்மீக வானத்தில் ஒரு மூலையில் மகா தத்துவம் திரண்டுள்ளது சரிங்களா. பிரம்மஜோதி எங்கேயும் அப்படியே பிரகாசமா இருக்கு, வானம் பிரகாசமா இருக்கா, நல்ல தெளிவா இருக்கா, அதுல கொஞ்சம் மேகக்கூட்டங்கள்லாம் இருக்கா, அது மாதிரி பிரம்மஜோதி இருக்கு. அதுல ஒரு இடத்துல இந்த மகா தத்துவம், அந்த மேகக்கூட்டம் மாதிரி ஒரு இடத்துல இந்த ஜட இயற்கை பகவானால உருவாக்கப்படுது. இவ்வாறாக மகா தத்துவத்தால் மூடப்பட்டுள்ள பாகம் பௌதிக வானம் எனப்படுகிறது. மகா தத்துவம் எனப்படும் ஆன்மீக வானத்தில் உள்ள இப்பகுதி மொத்த ஆன்மீக வானத்தில் ஓர் அற்பமான பகுதி மட்டுமே ஆகும். இதுவே முழுசு கிடையாது, இது ஒரு பகுதியில் இயங்கிட்டு இருக்கு சரிங்களா. நம்மள மாதிரி ஃபாலன் சோல்ஸ் எல்லாம் கொண்டு வரதுக்காக பகவான் அப்பப்போ கிரியேட் பண்ணி அனிகுலேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த மகா தத்துவத்தில் எண்ணற்ற பிரபஞ்சங்கள் உள்ளன. நம்மளோட ஒரு இந்த உலகம் மட்டும் இல்லை சரிங்களா. பகவத்கீதை பாகவதம்லாம் வாசித்தோம் அப்படின்னா, நம்ம கிரந்தம் வச்சோன்னா வேற விஷயங்கள் ரொம்ப குட்டி குட்டி விஷயத்துல நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்போம். நம்ம நெய்பர்ஸ், நம்ம ரிலேட்டிவ்ஸ் அப்படின்ட்டு. அதை தாண்டி நிறைய நெய்பர்ஸ், நிறைய ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க சரிங்களா. அதுதான் எப்படி சொல்கிறதான், நம்ம இருக்கிற ஃப்ளாட் மாதிரி இருக்கும்ல, 4th ஃப்ளோர் 11th ஃப்ளோர்னு, அது மாதிரி 14 ஃப்ளோர்ஸ் இருக்குது. அது மாதிரி நிறைய இருக்குது உலகங்கள் சரிங்களா. பக்கத்தில் நிறைய ஃப்ளாட்ஸ் இருக்குது. இப்பிரபஞ்சங்கள் அனைத்துக்கும் மகாவிஷ்ணு என்று அழைக்கப்படும் கார்னோதய கஷாய விஷ்ணுவால் மொத்தமாக உண்டாக்கப்படுகின்றன. இதெல்லாம் யார் உருவாக்குறாங்க, கார்னோதய கஷாய விஷ்ணு திருமணிலேருந்து எல்லாமே வருது. அவர் சர்வ சாதாரணமான தமது பார்வையை ஜடவானத்தின் மீது செலுத்தி அதை
கருத்தரிக்க செய்கிறார். பகவானோட இந்த கிளான்ஸ், சரிங்களா? அந்த மேகக்கூட்டமா அல்லாட்டியும் அவங்க என்ன பண்றாங்க, பார்க்குறாங்க. அதுல என்ன ஆகுது, அப்படியே அது இயங்க ஆரம்பிக்குது. சரிங்களா? அந்த அளவு சக்தி பகவான் உயர்ந்தவங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி பகவானோட கிரியேஷன்லாம் படிக்கும்போது தான் அவங்களோட இந்த சுப்ரீமசி நல்லபடியாக நம்ம மனசுல பதியும். அதுக்கப்புறம் பகவானோட பாஸ்ட் டைம்குள்ளார ஜட உலக சம்பந்தம் இல்லாமல் நம்மளால முழுமையா ஈடுபட முடியும். ஹரே கிருஷ்ண. வாஞ்சா கல்பதருபஷ கிருபா சிந்து பெயவச்ச பதித்தானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நம. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா பகவானோட அனுகிரகத்தில் நம்ம இன்னைக்கு